விவசாய இளைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் தோட்டத்தில் ஒரு குருவி கூடு கட்டியிருந்தது. இதை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கூடு கட்டி முட்டை போட்டு குஞ்சு பொரித்து நல்லா அதோட பிறந்த முட்டையிலேருந்து வளர்கிற வரைக்கும் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இப்போ அதே மாதிரி மறுபடியும் முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. இது எப்போ பார்த்தேன் அப்படின்னா, தோட்டத்தில் புல் அறுக்க போகும்போது கீழே பார்க்குறப்ப போட்டது முழங்கால் உயரத்தில் போட்டிருந்தது. இப்போ போட்டிருக்குது பார்த்திங்கன்னா சும்மா ஒரு அடி தூரத்தில், அதாவது ஒரு அடி உயரத்தில் போட்டிருந்தது. அது பார்க்குறப்ப முட்டை இல்லை, அதாவது குஞ்சு பொரிச்சிருந்தது ஆல்ரெடி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது ஆல்ரெடி முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருச்சு. நான் கவனிக்கவே இல்லை. யதார்த்தமாக புல்ல இருக்க போகும்போது தான் நான் பார்த்தேன். இப்போ அதை பற்றி தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தோட்டத்தில் முதல் நாள் பார்க்குறப்ப குஞ்சுகள் பொரித்து உள்ளே இருந்தது. அந்த குஞ்சு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தோராயமாக பார்க்குறப்ப ஒரு 5 நாளுக்குள்ளே தான் இருக்கும். முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. 5 நாள் டு 7 நாள் அந்த கணக்கு இருக்கும். As we drive for miles to that little town called home, tinsel hangs from every corner of the house, and Christmas lights shine bright through the cold evening fog. And I hear sleigh bells bouncing off the halls as the church choir sings aloud. Feel my heart melt. You walk through those doors for Christmas. You're all I want. All I wanted was you. Christmas cheer and drinks with friends we haven't seen for a while, since I've been to that little town called home. Pine tree dressed up with every ornament we got, and stockings hung with overflowing from the top. And I hear sleigh bells bouncing off the halls as the church choir sings aloud. Feel my heart melt. You walk through those doors for Christmas. You're all I want. All I wanted was you. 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 கொஞ்ச நாள் கழிச்சு நான் போய் பார்க்குறப்ப கூட்டில் எந்த குருவியுமே இல்லை. அது தூரத்தில் பார்க்குறப்ப 4 குருவியும் ஒரே இடத்துல பக்கத்தில் ஒரு 3 அடி தூரத்தில் உட்காந்துருந்துச்சு. நான் நடந்து போகிறப்ப சரட்டுன்னு பறந்து போச்சு. அதில் ஒரு குருவி மட்டும் பறக்க முடியாமல் ரொம்பவும் பக்கத்துலேயே உட்காந்துருந்துச்சு. அந்த குருவியை எடுத்து நான் கையில் வச்சு பார்த்தேன். நல்லா பறக்கிற தருணத்தில் தான் இருந்துச்சு. அதெல்லாம் அதிகமாக லாங்கில் பறக்க முடியல. கூட்டில் இருந்துகிட்டே இருந்தது, டக்குன்னு வெளியில் வந்துருச்சு. இப்போ உங்கள் முன்னாடி நான் அதை பறக்க விட்றேன் பாருங்கள். Bouncing off the halls as the church choir sings aloud. Feel my heart melt. You walk through the எல்லாம் பார்த்துருப்பீங்க. 4 முட்டை பொரிக்கும்போது நான் இல்லை, பொரிச்சு குஞ்சுகளை மட்டும் தான் நான் பார்த்தேன். ஆனால் முட்டை வச்சது எனக்கு எப்போன்னு சரியாக தெரில. ஆனால் நான் யதார்த்தமாக கருதறுக்க போகிறப்ப கீழே அந்த ரொம்பவும் கீழே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு அடி 1.5 அடியில் டிஃப்ரெண்டில் அந்த கூடு கட்டியிருந்தது. 4 பொரிச்சோடனே இப்போ 4 வளர்ந்துருச்சு. 4 வளர்ந்தோடனே
கிளிக்கு ரெக்கை முளைச்சி பறந்து போச்சுன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி 100 மீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இந்த இது பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இதை பிடிச்சி உங்கள்கிட்ட காமிக்காக தான் பிடிச்சிருக்கேன். இப்போ உங்கள் முன்னாடியே இதை பறக்க விட போகிறேன். எப்படி பறக்க மட்டும் பாருங்கள். சிட்டுக்குருவியை வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆனால் பக்கத்தில் இந்த மாதிரி யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் அதுக்காக தான் நான் உங்களுக்கு பிடிச்சி இதை காமிக்கலாமேன்றதுக்காக தான் பிடிச்சிருக்கேன். சிட்டுக்குருவியோட கால்கள், கண்கள், மூக்குகள், அதோட இறக்கைகள் எல்லாமே வந்து சில பேர் பார்க்காம இருப்பாங்க, நேரடியாக பார்த்துருக்க மாட்டாங்க. தூரத்தில் பறந்து போகிறத பார்த்துருப்பாங்க. ஆனால் லைவாக வந்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் சிட்டுக்குருவி இருக்கும். சிட்டுக்குருவியில் நிறையா வகை இருக்குது. இந்த சிட்டுக்குருவி வகை வந்து இது எந்த வகைன்னு தெரியல எனக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுவும் இதே ரக குருவி தான். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த விவசாய பிள்ளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த வீடியோ பறக்க விட்ருவோம். பாவம் இது எங்கேயோ பறக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த குருவியை பறக்க விட்ருவோம். சரி, பறந்து போறியா? ஓகே, 1 2 3. பறந்து போயிடுச்சு.